தீபாவளி வந்தாச்சு, ஷாப்பிங் சந்தோஷம் தந்தாச்சு. ஆடைகளின் உலகம், புதுமைகளின் அரங்கம், தீபாவளி கொண்டாட்டம் இனிதான் ஆரம்பம். பட்டுப் புடவைகள் மயக்கும், ஃபேன்சி சேலைகள் கலக்கும், சிறியவர் பெரியவர் ஆடவர் ஆடைகள் எங்கும் சந்தோஷம். ஆடைகளின் உலகம், புதுமைகளின் அரங்கம், தீபாவளி கொண்டாட்டம் இனிதான் ஆரம்பம். ஈரோடு ஹரிபாலா மால் 110ஆம் ஆண்டு பட்டு பாரம்பரியத்தை கொண்டாடும் வகையில் அளிக்கிறது அதிரடி 110D ஃபேன்சி சேலைகள், ரெடிமேட் சுடிதார், குர்தீஸ் மற்றும் ஆயிரக்கணக்கான ஆடைகள் வெறும் 110 ரூபாய்க்கு பெற்றிடுங்கள். ஹரிபாலா மால் தனது 110 ஆண்டு பாரம்பரியத்தை கொண்டாடும் வகையில காலையில 8 இருந்து 10 மணி வரைக்கும் சாத்விகா பட்டு, ஃபேன்சி சேலைகள், குர்தீஸ்னு ஆயிரக்கணக்கான ஆடைகளுக்கு 5 இல்ல 10 இல்ல 36% தள்ளுபடி கொடுக்கறாங்க. உடனே முந்துங்க. ஹரிபாலா மால், ரோட், ஈரோடு.